ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் எவ்ரிவான். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வௌவால் அழகாக குட்டி போட்டு 2 வௌவால் குட்டிங்க வந்து அழகாக ஒன்றோடு ஒன்று பிணைஞ்சி படுத்துட்டு இருக்குங்க. இது முதல்ல என்ன இது பறவை என்னன்னு எனக்கு தெரியாமல் இருந்தது. அப்புறம் தான் நான் பார்த்தேன் இது வௌவாலுன்னு. ஸோ க்யூட், எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். ரொம்ப குட்டிங்க. ரியலி ஐ லவ் திஸ். ஆக்சுவலாக என்னோடய செகண்ட் டாட்டர் தான் இதை பார்த்துட்டு டேட் வாட் இஸ் திஸ்ன்னு கேட்டால், அப்புறம் தான் பார்த்தா தெரியுது வௌவால்னு. எவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ க்யூட். ஒன்றோடு ஒன்று இணைஞ்சி படுத்துனுக்குதுங்க.